ஹாய் மை லவ்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். வெல்கம் பேக் டு த சேனல். நீங்கள் இப்போ தான் என்னை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வெல்கம். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் பீயிங் ஹியர். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த லவ்விங் ஃபேமிலியை ஜாயின் பண்ணிக்கணும்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன். மை டியர் ஸ்கார்பியோஸ், விருச்சிக ராசிக்கு இது உங்களுடைய வீக்லி ரீடிங், வீக் அஹெட் ரீடிங். உங்களுடைய சன், மூன், ரைசிங் லக்னம்னு சொல்லுவோம், அண்ட் ஆர் வீனஸ் வெள்ளியில் விருச்சிக ராசி இருந்ததுன்னா இந்த வீடியோ உங்களுக்கானது. அண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க, இது வந்து ஜென்ரல் ரீடிங் தான், அதனால் இது எல்லாமே எல்லாருக்குமே பொருந்தாது. அதனால் பொருந்துறதெல்லாம் மட்டும் உங்களுக்குன்னு எடுத்துக்கோங்க, பொருந்தாததை ரெசனேட் ஆகாததை மற்றவங்களுக்குன்னு சொல்லி விட்டுருங்க. ஓகே. அண்ட் இது வந்து ஒரு டைம்லெஸ் ரீடிங், மீனிங் எப்போ நீங்கள் பார்க்குறீங்களோ அப்போ தான் அந்த நேரத்துலேருந்து தான் ஒரு வீக்கான ரீடிங்காக இது இருக்க போகுது. ஸோ அதனால் எப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ அப்போ தான் இது உங்களுக்கான மெசேஜஸ். ஓகே. அண்ட் லாஸ்ட்டாக நீங்கள் வந்து ரோல்ஸை ரிவர்ஸ் பண்ணிக்கலாம். நான் அவங்கள பற்றி சொல்கிறது மற்றவங்கள பற்றி சொல்கிற மாதிரி இருக்கலாம், இல்லை மற்றவங்கள பற்றி சொல்கிறது உங்களை பற்றி சொல்கிற மாதிரி இருக்கலாம். ஸோ அதனால் ஃபீல் ஃப்ரீ டு ரிவர்ஸ் த ரோல்ஸ். ஓகே, லெட்ஸ் ஸ்டார்ட். ஸோ என்னோடய ஸ்கார்பியோஸ்க்கு என்ன மெசேஜ் ப்ளீஸ் ஸ்பிரிட்? What do we have for my Scorpios for the week ahead? What do we have for my Scorpios for the week ahead? Right away. So 8 of shells. In the deckல shells வந்து cups. So இது வந்து 8 of cups. ஸோ உங்களில் சில பேர் ஏதோ ஒரு தேடலில் இருக்கீங்க. நீங்கள் சிங்கிள்ஸாக இருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்மளுடைய பர்சன் எப்போ வருவாங்க அப்படின்னு ஒரு தேடலில் இருக்கலாம். விச் இஸ் நாட் பேட் அண்ட் நாட் ஸோ சேட். ஓகேங்களா? வி ஆல் லாங் ஃபார் சம்மன் டு பி இன் அவர் லைஃப்ஸ். கரெக்டுங்களா? எல்லாருமே வந்து ஏதோ ஒரு தேடலில் தான் இருப்போம். மோஸ்ட் ஆஃப் த டைம் நம்ம லைஃப்பில் இருக்கிற தேடல் வந்து ஒரு லவ்விங் கனெக்ஷனுக்காக இருக்கலாம். சில டைம் வேறு ஏதாவது ஒரு கெரியர் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கலாம். மோஸ்ட் ஆஃப் த டைம் கெரியர் ஆப்பர்ச்சுனிட்டியாகவும் இருக்கலாம். ஏன்னா தட் இஸ் ஹவு வி கனெக்ட் வித் அதர் பீப்புள், த்ரூ ரிலேஷன்ஷிப்ஸ் அண்ட் த்ரூ அவர் ஒர்க். கரெக்டுங்களா? ஸோ அதனால் ஏதோ ஒரு தேடல் உங்களுக்குள்ளே இருக்குது அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியுது. ஸோ இந்த தேடலில் நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுக்குறீங்க. ஓகே. அண்ட் சம் ஆஃப் யூ ஏதோ ஒரு விஷயம், சரிங்களா, ஏதோ ஒரு விஷயத்தை விட்டுட்டு சில விஷயங்களை பார்க்குற மாதிரி இருக்குது. இட்ஸ் நாட் லைக் சாக்ரிஃபைஸிங் ஒன் திங் ஃபார் another. அந்த மாதிரி கிடையாது. ஒரு விஷயத்தை நம்ம கொடுத்து தான் மற்ற நல்ல விஷயங்களை அனுபவிக்கணும், அந்த மாதிரி கிடையாது. பட் மோஸ்ட் ஆஃப் த டைம் அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து நம்மளோட எஃபர்ட்டை போட்டால் தான் அதுக்கான பலன் கிடைக்கும். நம்ம ஆக்ஷனில் இறங்கினா தான் அதுக்கான பலன் கிடைக்கும். இல்லை நம்ம யாரோ ஒருத்தங்க நம்ம லைஃப்பில் வரணும்னு சொல்லிவிட்டு 4 செவத்துக்குள்ளே அடைஞ்சிருந்தோன்னா நடக்காது. பட் when we go out, when we meet people, அந்த மாதிரி நேரத்தில் கண்டிப்பாக நம்மளுக்கு பிடிச்சவங்கள நம்ம மீட் பண்ணுவோம். ஸோ மோஸ்ட் ஆஃப் யூ guys could be single. பட் நீங்கள் இப்போ ரிலேஷன்ஷிப்பில் ஆல்ரெடி இருக்கிறீங்கன்னா உங்கள் 2 பேருக்கும் ஏதோ ஒன்று நடந்திருக்கு உங்கள் லைஃப்பில். அது வந்து கைண்ட் ஆஃப் ட்ரிஃப்டட் யூ அப்பார்ட், கொஞ்சம் ட்ரிஃப்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு என்ன வேணும்னு அவங்க கண்டுபிடிக்கிறதுலையும் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிக்கிறதுலையும் மேபி இது வந்து உங்கள் 2 பேருக்கும் நடுவில் இருக்கிற ஒரு பேரியராக இருக்கலாம். ஒரு பேரியர் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து என்னவா வேணால் இருக்கலாம். இது நம்மளோட டே டு டே லைஃப்பில் இருக்கிறதா கூட இருக்கலாம், ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டிஸாக இருக்கலாம், கெரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸாக இருக்கலாம். பட் ஏதோ ஒன்று உங்கள் 2 பேரையும் கிட்ட நெருங்க விடாமல் தள்ளி வச்சுருக்கோம் அப்படின்றது எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ இந்த ஸ்டார் ஃபிஷ்ஷில் பார்த்திங்கன்னா இங்கே நிறைய வைன்ஸ் இருக்க மாதிரி இருக்குது. இந்த காலம் ஒரு இதில் கட்டி போட்டிருக்க மாதிரியும் இங்கே ஏதோ இருக்க மாதிரியும் எனக்கு இருக்குது. ஸோ விச் மீன்ஸ் தட் இந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்லாம் நீங்கள் வந்து சந்தோஷமாக நீந்தி போகணுன்னு நினைக்கும்போது சம்டைம்ஸ் உங்களை வந்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் போட்டு அழுத்தும்போது அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸை பார்த்துட்டு
அதெல்லாம் முடிச்சுட்டு போகிறதுக்குள்ள டைம் போயிடுச்சுன்னு நம்ம ஃபீல் பண்ணலாம். பட் அதெல்லாம் முடிக்கிறதுக்கும் டைம் எடுத்துகிட்டு நீந்தி போகிறதுக்கும் டைம் எடுத்துக்கிட்டு ரெண்டுமே பேலன்ஸ்டாக பண்ணும்போது தான் வந்து ஒரு கிளாரிட்டி பிறக்கும். ஸோ இங்கே பேலன்ஸ் நிறைய தேவைப்படுது. இது வந்து இந்த டவுன்வர்ட் ட்ரையாங்கிள் இருக்குல்ல, இது வந்து ஒரு வாட்டர் சிம்பிள். ஸோ ஷெல்ஸ், கப்ஸ், வாட்டர். ஸோ நிறைய எமோஷ்னல் கனெக்ட் இருக்குது உங்கள் 2 பேருக்குமே. சரி, நீங்கள் ஒரு பர்சனை நினச்சி இதை பார்க்குறீங்கன்னா உங்களுக்கும் இன்னொரு பர்சனுக்கும், இல்லை அப்படின்னா இந்த ஒர்க்குக்கும் உங்களுக்கும் நிறைய கனெக்ஷன் இருக்குது. சரிங்களா? ரொம்ப நிறைய கனெக்ஷன் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுடைய டைம் அண்ட் எனர்ஜி அண்ட் எஃபர்ட்டை வந்து இதில் வந்து போடுற மாதிரி இருக்குது. ஸோ when you put a lot of time, energy and effort into something, நீங்கள் வந்து நீங்கள் அதுக்கு ரொம்ப கேர் பண்ணுறதா இருக்கணும். இல்லை 2, அது வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்கணும். ரைட்? உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்கணும். அதுக்கு அவங்களுக்கு நீங்கள் ரொம்ப முக்கியமாக இருக்கணும். இல்லை அந்த ஒரு பர்டிகுலர் திங்குக்கு நீங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு பர்சனாக இருக்கணும். அது எப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளை மீறி நம்ம அதுக்கு வந்து நிறைய கொடுப்போம். ஓகே? ஸோ உங்களை மீறி நீங்கள் ஒரு பர்சனுக்கோ இல்லை இந்த ஒரு திங்குக்கோ நிறைய கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ அது சம்டைம்ஸ் இட் இஸ் weighing you down, சம்டைம்ஸ் மேக்கிங் யூ ஃப்ளை அப்படின்னு சொல்லலாம். சம்டைம்ஸ் உங்களை வந்து கட்டி போட்ட வைக்கிற மாதிரி இருக்குது. சம்டைம்ஸ் உங்களை வந்து பறக்க வைக்குது. இந்த losing yourself for another, for this thing, for this job or for this person, losing yourself for this person, giving yourself, giving your time, giving your energy for this person. அது வந்து சம்டைம்ஸ் உங்களை கட்டி போட்டு வைக்கிற மாதிரி இருக்கலாம். சம்டைம்ஸ் உங்களை பறக்க வைக்கிறது அது. ஓகே, what else for my Scorpios? What else for my Scorpios, please Spirit? சம்டைம்ஸ் உங்களை சுற்றி நிறைய நடக்குது. அதெல்லாம் மைண்ட் பண்ணாமல் நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ அதில் கான்சென்ட்ரேட் பண்ணுற மாதிரி இருக்குது. எயிட் ஆஃப் கப்ஸ் ட்ரெடிஷ்னல் இமேஜரியில் பார்த்தோன்னா கப்ஸ் 8 இருக்கும். அதை விட்டுட்டு ஒரு பர்சன் நடந்து போகிற மாதிரி இருக்கும். அகேன் அதே மாதிரி தான் சிமிலர் இமேஜரி. இங்கே வந்து இந்த ஸ்டார் ஃபிஷ் இருக்குது, இதை சுற்றி 4 ஷெல்ஸ் இருக்குது. ஸோ 8 ஆஃப் ஷெல்ஸ் இட்ஸ் கிவிங் யுவர் செல்ஃப் ஃபார் சம்திங். அதாவது உங்களுக்கு ஏதோ ஒரு சம்திங் இம்பார்ட்டண்ட்காக கிவிங் யுவர் செல்ஃப் அப் ஆர் கிவிங் சம்திங் அப் ஃபார் சம்திங் எல்ஸ். ஓகே? ஸோ இது 2த்துல எதுவாக வேணால் இருக்கலாம். அதாவது உங்களே நீங்கள் இதுக்காக கொடுக்குறதாகவும் இருக்கலாம், இல்லை ஒன்றுத்துக்காக இன்னொன்றுத்தை விட்டு கொடுக்குறதாகவும் இருக்கலாம். இது வந்து கெரியருக்காக பர்சனல் லைஃப்பை விட்டு கொடுக்குறதா இருக்கலாம், இல்லை ஒரு பர்சனுக்காக நம்மளுடைய ஃபேமிலி டைஸை விட்டு கொடுக்குறதா இருக்கலாம். எதுவாக வேணால் இருக்கலாம். ஜஸ்ட் கிவிங் யூ அன் எக்ஸாம்பிள். பட் ஒன்றுத்துக்காக இன்னொன்றுத்தை விட்டு கொடுக்குற ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்கீங்க நீங்கள். ஏஸ் ஆஃப் ஷெல்ஸ், இதுவும் அகேன்ஸ்ட் ஷெல்ஸ். நிறைய வாட்டரி எனர்ஜி இருக்குங்க. அதாவது எமோஷ்னல், வி ஆர் டீலிங் வித் எமோஷ்னல் ரெல்ம். சரிங்களா? அதாவது எமோஷன்ஸ், ஃபீலிங்ஸ், ஃபேமிலி, ரிலேஷன்ஷிப்ஸ், இதில் தான் நம்ம வந்து இப்போ பேசிகிட்ருக்கோம். வி ஆர் டீலிங் வித் இட். ஆர் இது கெரியராக கூட இருக்கலாம். ஆனால் கெரியரில் நீங்கள் உங்களுடைய அவ்வளோ ஒரு ஹார்ட் அண்ட் சோலை வந்து போட்டு ஒர்க் பண்ணுற மாதிரியும் இருக்கலாம். பட் ஏஸ் ஆஃப் ஷெல்ஸ் இது வந்து, ஸோ நீங்கள் எதை விட்டுட்டு மூவ் ஆன் பண்ணுறீங்களோ அது வந்து ஒரு புதிய நியூ பிகினிங் உங்களுக்கு கொடுக்குது. when you channel lot of words to put energy into words. ஓகே? ஸோ அதில் எந்த வேர்டை சூஸ் பண்ணாமல் உங்களுக்கு நிறைய வாட்டி வாய் ஒளரும். ஓகே? ஸோ பேர் வித் மீ. பட் ஏஸ் ஆஃப் ஷெல்ஸ், ஹாப்பினஸ் அண்ட் அபண்டன்ஸ். ஓகேங்களா? ஸோ ஹாப்பினஸ் அண்ட் அபண்டன்ஸ் இதுக்கப்புறமா உங்களுக்கு காத்துட்ருக்கு. எதை நீங்கள் விட்டுட்டிங்களோ அதை விட்டுட்டாலும் சரி, இல்லை உங்களே நீங்கள் வந்து இதுக்கு கொடுத்தாலும் சரி, இது வந்து ஒரு நியூ பிகினிங்க்கு தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இட்ஸ் லைக் இந்த டர்ட்டில் பார்த்திங்கன்னா
ஏதோ ஒரு டெப்ஸ்லேருந்து மேலே வரா மாதிரி இருக்குல்ல. ஸோ உங்களுடைய ஹாப்பினஸ், உங்களுடைய அபண்டன்ஸ் உங்கள்கிட்ட எப்பயுமே தான் இருந்தது. பட் இப்போ தான் அது டெப்ஸ்லேருந்து மேலே வரா மாதிரி இருக்குது. ஸோ எஸ்பெஷலி பிகாஸ் இந்த சிக்னிஃபிகண்ட் அதரை நீங்கள் மீட் பண்ணிங்கன்னு சொல்ல மாட்டேன். இந்த சிக்னிஃபிகண்ட் அதர் அப்படின்ற இந்த பர்சனாலேயோ இல்லை இந்த ஒரு பர்டிகுலர் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி ஆர் சம்திங், ஓகே, இந்த ஒரு பர்டிகுலர் திங், ஓகே, உங்களே நீங்கள் இழந்து இன்னொன்றுத்துக்கு கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்கள்ல, அந்த ஒரு பர்டிகுலர் திங்கால் கீழே, ஓகே, அண்டர் த ஓஷன் இருந்த ஹாப்பினஸ் அண்ட் ஜாய்லாம் இப்போ மேலே ஏறி வர்றது எனக்கு தெரியுது. நிறைய அபண்டன்ஸும் அதனால் வருது. ஓகே, they carry wisdom. Turtles, they carry wisdom. And அவ்வளோ ஒரு விஸ்டம், அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ், அவ்வளோ ஒரு எமோஷ்னல் கனெக்டை வந்து இந்த ஒரு பர்டிகுலர் திங் உங்களுக்கு லைஃப்பில் ஏற்படுத்துது. நிறைய வாட்டர் இருக்குது. ஸோ ரொம்ப எமோஷ்னல் வீக்காக இருக்க போகுது. What else for my Scorpio? Okay. So the traveler card, fool card. So ace next to that traveler card, அதாவது fool card. இது வந்து ஒரு ஸ்டார்டிங் தான். ஓகே, இந்த ஸ்டார்டிங் வந்து ரொம்ப ஒரு பெரிய லீப் ஆஃப் ஃபெய்த்துக்கு அப்புறமா வர்றது. ஏதோ ஒன்று விட்டுட்டிங்கன்னு நான் சொன்னேன்ல. ஸோ இதை விட்டதுனால உங்களுக்கு கிடைக்க போகிற பலன் அப்படின்னு சொல்லலாம். எதை விட்டிங்களோ அது உங்களுக்கு தேவையானது இல்லை. ஓகே, ஸோ நேச்சுரலாக அது வந்து உங்கள் லைஃப்பை விட்டு போக தான் செய்யணும். ஸோ அதுக்கப்புறமா வர்றது தான் இந்த அட்வென்ச்சர், இந்த பொட்டென்ஷியல். ஸோ இந்த கார்டில் பார்த்திங்கன்னா இந்த மான் வந்து ஒரு ஆண்டலோப். ஓகே, ஸோ இதிலேருந்து இன்னொரு இதுக்கு ஜம்ப் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அகேன் இது வந்து ஒரு ஜாப் ஷிஃப்டாக இருக்கலாம், இது ஒரு வீடு ஷிஃப்டாக இருக்கலாம், எதுவாக வேணால் இருக்கலாம். பட் நீங்கள் உங்களையே ஒன்றுத்துக்கு கொடுத்தீங்க, இல்லை எதையோ ஒன்றுத்தை கொடுத்துட்டு மற்றதுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னல. ஸோ இது வந்து உங்களுடைய பாஸ்ட் செல்ஃபை நீங்கள் கொடுத்ததாக இருக்கலாம், இல்லை இது உங்களுடைய பாஸ்ட் லிவிங் சிச்சுவேஷன், இல்லை உங்களுடைய பாஸ்ட் ஜாப், இதெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டு இன்னொன்றுத்தை தேடி போகிறதுனால வரக்கூடிய அட்வென்ச்சர், வரக்கூடிய ஹாப்பினஸ் உங்களுக்கு. ஓகே, ஸோ இதுக்கப்புறமா வந்து நீங்கள் லைஃப்பில் பார்க்க போகிறது நியூ டெரெயின் சொல்லலாம், நியூ எர்த், ஓகே, நியூ லைஃப் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஏஸ் ஆஃப் ஷெல்ஸ் ஏஸ் ஆஃப் ஷெல்ஸ் அண்ட் இந்த ட்ராவலர் கார்டு இருக்குல்ல. ஸோ இதிலேருந்து நீங்கள் இதுக்கு போகிறது வந்து இது வந்து ஒரு எதிர்பார்த்த மாற்றம் உங்கள் லைஃப்க்கு. அண்ட் ரொம்ப ரொம்ப நிறைய நல்ல சேஞ்சஸை எடுத்துகிட்டு வர மாற்றங்கள். ஓகே, நிறைய சேஞ்ச் இருக்குது, பியூட்டிஃபுல் சேஞ்ச் இருக்குது இங்கே. மேபி ஃபார் சம் ஆஃப் யூ நீங்கள் வந்து சில பேருக்கு இது எங்கேயோ ஒரு இடத்துல சிக்கிட்டு இருந்திருக்கீங்க. இது வந்து ஒரு பர்சனாக கூட இருக்கலாம், அவங்கக்கிட்ட சிக்கிட்டு இருந்திருக்கீங்க. அந்த பர்சனை விட்டுட்டு, ஓகே, தே டு நாட் பிலாங் இன் யோர் டுமாரோ. ஸோ அவங்கள விட்டுட்டு மூவ் ஆன் பண்ணி போகிறதுனால ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்கள் உங்கள் லைஃப்பில். ஸோ இட்ஸ் லைக் an ultimate sacrifice. And இது ஒரு நல்ல சாக்ரிஃபைஸும் கூட. ஃபார் சம் ஆஃப் யூ இட்ஸ் லைக் இது வந்து ஒரு ஹார்ட் பிரேக்கிங் சாக்ரிஃபைஸ். ஃபார் அதர்ஸ் ஆஃப் யூ, ஓகே, சில பேருக்கு இது வந்து ஒரு ரொம்ப பிடிச்ச சாக்ரிஃபைஸ். அதாவது இட்ஸ் லைக் சாக்ரிஃபைஸிங் யுவர் டைம், எனர்ஜி, உங்களோட டைம் அண்ட் எனர்ஜியை போட்டு எஃபோர்ட்டை போட்டு ஒன்று கிடைக்கும் பார்த்தீங்களா, அது ரொம்ப பிடிக்கும் நம்மளுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் சாக்ரிஃபைஸாக இருக்குது. சில பேருக்கு இது வந்து சாக்ரிஃபைஸிங் யுவர் ஓல்டு செல்ஃப்,
பழைய எண்ணங்கள், பழைய மாதிரி இருக்கிற லைஃப் ஸ்டைல், பழைய ரொட்டீன்ஸ் இதெல்லாம் விட்டுட்டு ஒரு புது செல்ஃப்க்கு போகிறது தான் இங்கே சாக்ரிஃபைஸ்ன்னு கூட சொல்லலாம். ஸோ இது வந்து ஒரு பியூட்டிஃபுல் சாக்ரிஃபைஸ் தானே. ஏன்னா நம்ம எப்பயுமே சேஞ்ச் ஆகிட்டே தான் இருக்கோம். மைட் ஆஸ் வெல் கெட் சம்திங் அவுட் ஆஃப் தட். சரிங்களா? சேஞ்ச் நடக்கும் தான். நம்ம சும்மா வீட்டில் உட்காந்தாலும் சேஞ்ச் நடக்கும் தான். பட் நம்மளுக்கு வேணுன்ற மாதிரி சேஞ்சும் நடக்கும் தான். ஸோ எந்த சேஞ்ச் நம்மளுக்கு வேணும்? இப்படி போகிற சேஞ்சா இல்லை அப்வர்டில் போகிற சேஞ்சா? அதுதான் இங்கே நம்ம டிசைட் பண்ணணும். ஸோ அது இந்த வீக் நீங்கள் டிசைட் பண்ணுறீங்க, மூவ் ஆன் ஆகிறீங்க, சேஞ்ச் ஆகுறீங்க. What else for my Scorpio? பேஜ் ஆஃப் கிறிஸ்டல்ஸ், இது வந்து பேஜ் ஆஃப் பென்டிகிள்ஸ். ஸோ உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் இருக்குது. ஓகே, இங்கே ஐடியாஸ்ன்னு கீபோர்ட் இருக்குது. ஸோ இது வந்து இந்த சேஞ்சை நீங்கள் எமோஷ்னலாகவும் மென்டலாகவும் ஃபுல் வந்து மைண்ட் கார்டு. ஓகே, இது வந்து யுரேனஸ் கார்டு, ஏர். ஓகே, பேசிக்கலி ஏர் கார்டு தான் ஃபுல். ஸோ உங்களுடைய மனசளவுலேயும் மைண்ட் அளவுலேயும் இந்த மாற்றத்தை நீங்கள் பண்ணிட்டதுனால ஃபிசிக்கலாகவும் நீங்கள் இந்த மாற்றத்தை வந்து அனுபவிக்கலாம். 3D ரிஃப்ளெக்ட் பண்ண தான் செய்யும். ஸோ நம்ம பழசை விட்டுட்டோம், புதுசுக்கு ரெடி ஆகிட்டோம், அக்செப்ட் பண்ணிட்டோம், அது அந்த ஷிஃப்ட்டையும் பண்ணிட்டோன்னா ஃபிசிக்கல் 3Dயில் வந்து அந்த மாற்றம் தெரிய ஆரம்பிச்சிடும். ஓகே, அண்ட் ஃபாக்ஸஸ் ஆர் வெரி இன்டெலிஜென்ட். கரெக்டுங்களா? ரொம்ப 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 இன்டெலிஜென்ட் க்ரீச்சர்ஸ். ஸோ இந்த இன்டெலிஜென்ஸ் வந்து உங்களுக்குள்ளேயே, அதாவது இப்படி ஒரு நியூ பர்சனாக ஆகக்கூடிய அந்த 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 பர்சனுக்கு இருக்கிற அந்த பிஹேவியர், அந்த ஒரு எபிலிட்டி உங்கள்கிட்ட ஏற்கனவே இருக்குது. இப்போ ஜஸ்ட் நீங்கள் வந்து அதை டேப் பண்ணுறீங்க. டேப் பண்ணதுக்கப்புறமா வரக்கூடிய இதுதான் இது. ஓகே, அண்ட் இது மாதிரி நீங்கள் இந்த ஒரு பர்சனாக ஆகிட்டதுனால உங்களுக்கு அது மூலயமா நிறைய க்ரியேட்டிவிட்டி பிறக்குது, நிறைய டிசிப்ளின். ஸோ டிசிப்ளின், ஐடியாஸ், க்ரியேட்டிவிட்டி இதெல்லாம் சேர்ந்தால் என்ன ஆகும்னா அபண்டன்ஸ். ஓகே, ஸோ இது வந்து நீங்கள் இதுக்காக பார்க்குறீங்கன்னா, இது வந்து ரொமான்டிக் சென்ஸில் இது வந்து ஒரு சாலிட் ஃபவுண்டேஷன்னு சொல்லலாம். ஒரு லவ் ரீடிங்காக பார்க்குறீங்கன்னா, யூ ஹவ் லேட் அ சாலிட் ஃபவுண்டேஷன். எமோஷ்னலாகவும் ஒரு எமோஷ்னலாகவும் ஃபிசிக்கலாகவும் ஒரு சாலிட் ஃபவுண்டேஷன். மேபி இதை வந்து எமோஷ்னலாக அக்செப்ட் பண்ணிவிட்டு அண்ட் யூ ஹாவ் சம்திங் ஃபிசிக்கலி டேஞ்சபிள். ஓகே, டு ஸ்டார்ட் திஸ். ஸோ இப்போ வந்து நீங்கள் யூ ஜஸ்ட் ஹாவ் டு க்ரியேட் தான். சரிங்களா? இதுக்கப்புறமா வந்து ஐடியாஸ் ஃப்ளோ 3Dயில் ரிஃப்ளெக்ட் ஆகும் அண்ட் ஒரு நியூ பிகினிங் பிறக்கும். அதுதான் இந்த பேஜ் ஆஃப் கிறிஸ்டல்ஸில் எனக்கு தெரியுது. ஓகே, நியூ பிகினிங்ஸ், நியூ இட்ஸ் லைக் செட்டிங் இட். ஓகே, எப்படி வந்து ஒரு ஃபவுண்டேஷன் போட்டுட்டு செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து மேக்கப்பில் அதர் லேயர் போடுவோமோ அந்த மாதிரி தான். இட்ஸ் லைக் செட்டிங் த ஃபவுண்டேஷன். ஓகே, மேக்கப் சென்ஸில் சொல்லணுன்னா. பட் இது வந்து எதுக்கு வேணால் அப்ளை ஆகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபவுண்டேஷன் செட் பண்ணணும், ஒரு ப்ளூ பிரிண்ட் கிடைக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்தடுத்து ப்ரொசீட் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட் லேயர் ஆஃப் ஃபவுண்டேஷன் இஸ் டன். சரிங்களா? யூ ஆர் செட்டிங் த ஸ்டேஜ் ஃபார் சம்திங் பிக். ஸோ இதுக்கப்புறமா நீங்கள் கிளவராக இந்த இதுவை ப்ரொசீட் பண்ணி கூட்டிகிட்டு போக போகிறீங்க. ஓகே, few more cards. What else for my Scorpios, please, Spirit? What else for my Scorpios? The world. ஸோ இது வந்து ஒரு கம்ப்ளீஷன். ஸோ பியூட்டிஃபுல் திங்ஸ் ஹேப்பன் ஆகுது. ஸோ இதிலேருந்து இந்த வீக் வந்து ஒரு கிக் ஸ்டார்ட். நிறைய பேர் வந்து உங்களுடைய கெரியருக்காகவோ இல்லை ஏதோ ஒரு
விஷயம் அச்சீவ் பண்ணுறதுக்காக இதை கிக் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, இல்லை இது வந்து ஒரு ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப்பை வந்து கிக் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. அது வந்து ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ், சரிங்களா? அது வந்து ஒரு கம்ப்ளீஷனை கொடுக்குது உங்கள் லைஃப்க்கு. இந்த திங் விச் யூ ஆர் ஸ்டார்டிங் நவ், இது வந்து கண்டிப்பாக ஒரு கம்ப்ளீஷனை தான் போய் சேரும். ஓகே, இதுதான் கம்ப்ளீஷனில் போய் முடியும். ஸோ ஆர் இட் கம்ப்ளீட்ஸ் யுவர் லைஃப் அப்படின்னு சொல்லலாம். பட் இது வந்து இந்த வீக் வந்து இதுக்கான ஸ்டார்டிங் தான். ஃப்யூச்சரில் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திங்காக மாறும். இது வந்து ஒரு பெரிய பெரிய நிறைய பொட்டென்ஷியல் இருக்குது இதுக்குள்ளே. இட்ஸ் மேனிஃபெஸ்டட் பட் yet டு பி மேனிஃபெஸ்டட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இது வந்து ஆல்ரெடி உங்களோடது, பட் இப்போ வந்து நீங்கள் அதுக்கான கிரவுண்ட் ஒர்க்கை மட்டும் பண்ணிகிட்ருக்கீங்க. ஓகே, இந்த வீக் வந்து அதுக்கான கிரவுண்ட் ஒர்க் அண்ட் கிக் ஸ்டார்டிங், லேயிங் ஃபவுண்டேஷன் அந்த மாதிரி சொல்லலாம். ஓகே, ஆரக்கிள் மெசேஜ் என்னென்னு பார்ப்போம். நேச்சர் ஸ்பிரிட்ஸ். ஓகே, ஸோ இது வந்து கேன் இந்த வேர்ல்ட் கார்டை தான் இதை ரிஃப்ளெக்ட் பண்ணுது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ, எந்த வேலை பண்ணுறீங்களோ, அது வந்து ஒரு நேச்சரில் ரிஃப்ளெக்ட் ஆகும். நேச்சர் வந்து இதுக்கு துணை இருக்குது அப்படின்றது வந்து உங்களுக்கு புரியுது. ஓகே, ஸோ நேச்சர் ஸ்பிரிட்ஸ் அவங்களுடைய வேலையை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. நீங்கள் வந்து ஃப்ரண்ட் எண்டில் வேலை செஞ்சிட்ருக்கீங்க, அவங்க வந்து பேக் எண்டில் நின்று உங்களை சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து சப்போர்ட் எப்பயுமே இருக்குது. அண்ட் இது வந்து நீங்கள் போக போக அமையக்கூடிய பாத் கிடையாது. இந்த மாதிரி ஒரு பாத் ஆல்ரெடி போட்டு வச்சுட்டாங்க. பட் அந்த பாத்துலாம் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல மறைஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் போக போக கண்டுபிடிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, உங்களுடைய பாத் வந்து ஆல்ரெடி உங்களுக்காக அமைக்கப்பட்டுடுச்சு. ஸோ இப்போ வந்து நீங்கள் கண்டுபிடிச்சி போனாலுமே சரி, நீங்கள் வந்து அந்த ஃபினிஷ் லைனை அடைஞ்சிருவீங்க அப்படின்றது தான் மெயின் மெசேஜ். நீங்கள் அப்பப்போ கண்டுபிடிச்சாலும் சரி, யூஆர் ஆல்ரெடி சக்ஸஸ்ஃபுல், யூ ஆர் ஆல்ரெடி வின்னர், யூ ஆல்ரெடி டுகெதர், அந்த மாதிரி தான் நான் சொல்லணும். ஸோ இது வந்து ஒரு ஃபவுண்டேஷன்னாலும் இது வந்து ஒரு முடிஞ்ச கன்ஸ்ட்ரக்ஷன். ஓகே, இது வந்து ஒரு முடிஞ்ச வீடு. ஓகே, அந்த அனாலஜி சொல்கிறேன் நான். ஃபவுண்டேஷன் பற்றிலாம் பேசிகிட்டு இருந்தாலும் இது வந்து எதர் மேக்கப் ஃபவுண்டேஷனாக இருக்கலாம், ஆர் இது வந்து ஒரு பெரிய பில்டிங்க்கான ஃபவுண்டேஷனாக இருக்கலாம். பட் என்ன தான் வந்து இது வந்து ஒரு ஃபவுண்டேஷன் இருந்தாலுமே சரி, இது வந்து ஒரு முடிஞ்ச வீடு தான். ஸோ ப்ளூ பிரிண்ட்லேயே முடிஞ்சிருச்சு, சரிங்களா? ஸோ இதுக்கான பிளான் போடும்போதே திஸ் இஸ் டன் அப்படின்ற மாதிரி முடிஞ்சிருச்சு. பிகாஸ் அந்த பாதை செட் ஆகிடுச்சு. பிகாஸ் ஏன்னா நேச்சர் வந்து இதை இன்டென்ட் பண்ணுது. இது நீங்கள் மட்டும் இன்டென்ட் பண்ணல, நேச்சரும் தான் இன்டென்ட் பண்ணுது. நேச்சர் இன்டென்ட் பண்ணுதுன்னா என்ன? பிகாஸ் ஆஃப் திஸ் கனெக்ஷன் ஆர் பிகாஸ் ஆஃப் யோர் ஒர்க், நேச்சர் ஏதோ பெனிஃபிட் ஆகுது. சோர்ஸ் ஏதோ ஒரு பிளானில் இருக்குது. அது அந்த சோர்ஸ் வந்து ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய இதுவை வந்து பெனிஃபிட், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தால் நேச்சருக்கு ஏதோ பெனிஃபிட் இருக்குது. See, when two people are together, they are not actually together alone. Okay, they rise through their love, through their being, through their connection. They uplift the frequency of earth. Okay, when love is being conjured up on the earth plane, இது என்னோட belief. But love, ரெண்டு பேர் லவ் பண்ணுறாங்க, ரெண்டு பேர் வந்து, so that is why I concentrate mainly on love readings, but also other readings are important as well. But when we talk about love, why is love so famous? ஏன் வந்து ஒரு எமோஷ்னல் ரெல்மை, ஒரு லவ்வை வந்து போர்ட்ரே பண்ணி நடிக்கிற நடிகர்கள்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருக்காங்க. ஏன் ஃபேமஸாக இருக்குது மூவிஸ்லாம்? ஏன் வந்து அந்த இமேஜினரி வேர்ல்டு ஃபேமஸாக இருக்குது? ஏன் லவ்வை வந்து பாடுனா அந்த சாங் அவ்வளோ ஃபேமஸ் ஆகுது அப்படின்னா, collectively we all are one and we all love each other. சரிங்களா? கலெக்டிவாக பார்த்தோன்னா நம்ம எல்லாருமே லவ் பண்ணுறோம்னா, பிகாஸ் நம்ம எல்லாருமே அந்த ஒரு சிங்கிள் ஒன்னஸ் சோர்ஸ் அதிலிருந்து தான் வந்திருக்கோம். ஸோ when two people love each other, they don't love each other. Of course they love each other, but in a sense they love everybody and everything. ஸோ அதனால தான் வந்து லவ் சாங்ஸ் அவ்வளோ ஃபேமஸ் ஆகுது. அதனால தான் வந்து because we are all one. We all are one. When I say I love you, I just mean I love you. You are me because I love myself.
அந்த மாதிரி தான் நான் வந்து சொல்கிறது, நான் பேசுகிறது யார் யாருக்கெல்லாம் புரியுதோ அவங்களுக்குலாம் புரியும். பட் when I say I love you, essentially I mean I love me. Okay? When you say I love you, you essentially mean you love me. Because நீ தான் நான் தான் நீ அப்படின்றது தான் வந்து பேசிக்கான ஒரு ஸ்பிரிச்சுவல் கான்செப்ட். we are all one அப்படின்றது தான் வந்து ஒரு பெரிய உண்மை. நம்ம எல்லாருமே அந்த ஒன்னஸ்லேருந்து தான் வந்திருக்கோம். ஜஸ்ட் நம்மளுடைய வே ஆஃப் ரிஃப்ளெக்டிங் த ஒன்னஸ் இஸ் டிஃப்ரெண்ட். சரிங்களா? இந்த ஒன்னஸ் வந்து என்னோட பீயிங்லேருந்து வேறு மாதிரி ரிஃப்ளெக்ட் ஆகுது, உங்களோட பீயிங்லேருந்து வேறு மாதிரி ரிஃப்ளெக்ட் ஆகுது. இட்ஸ் லைக் த ஒன்னஸ் இஸ் ஹேவிங் அ டிஃப்ரெண்ட் யூனிக் எக்ஸ்பீரியன்ஸ். பட் நம்ம எல்லாமே அந்த ஒன்னஸ் தான், அந்த சோர்ஸ் தான், அந்த ஒரு டிவைன் தான். இதை நான் எதுக்கு உங்ககிட்ட சொல்கிறேன்னே எனக்கு தெரியல, பட் சொல்லிட்டேன். பட் நீங்கள் 2 பேரும் ஒன்றா இருக்கிறது, இல்லைனா நீங்கள் இந்த திங்கை வந்து க்ரியேட் பண்ணுறது, இட்ஸ் எலிவேட்டிங் த ஒன்னஸ், ஃப்ரீக்வன்சி ஆஃப் ஒன்னஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆர் வி ஆர் மோர் எலிவேட்டட் டு ரீச் த ஃப்ரீக்வன்சி ஆஃப் ஒன்னஸ். ஓகே, நிறைய இங்கிலீஷ் பேசுகிறேன்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு தமிழில் எப்படி இதை போடுறதுன்னு எனக்கு தெரியல. பட் forgive me. If you are complaining, complain, I don't care. பட் நம்ம எலிவேட் பண்ணுறோம், எப்படியோ அந்த ஒன்னஸை வந்து எலிவேட் பண்ணுறோம். அந்த ஒரு லவ் மூலியமாகவோ இந்த ஒரு க்ரியேஷன் மூலியமாகவோ நம்ம எலிவேட் பண்ணுறோம். ஸோ what I'm saying is, உங்களோட ரிலேஷன்ஷிப்போ இல்லை நீங்கள் பண்ணுற ஏதோ ஒன்றும் இந்த ஃப்ரீக்வன்சியை எலிவேட் பண்ணுது. ஸோ the 3D wants it. Okay, 3D wants it, or the higher source wants it to happen. ஸோ அதனால தான் இந்த வேர்ல்ட் கார்டு it's done, it's already done. இப்போ வந்து ஜஸ்ட் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போய் அதை அச்சீவ் பண்ணுறது தான். ஓகே, இது வந்து ஒரு யூனியனாக இருக்கலாம், இது வந்து ஒரு க்ரியேட்டிவ் ஒர்க்காக இருக்கலாம், இல்லை ஒரு ஆர்ட்டாக இருக்கலாம், ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், எதுவாக வேணால் இருக்கலாம். பட் இட் ஆல்ரெடி இஸ் டன். இதெல்லாம் வந்து ப்ராசஸ் தான். இந்த ஃபஸ்ட் லெவல் ஆஃப் ரீடிங் வந்து ஜஸ்ட் ப்ராசஸ். இது வந்து ஜஸ்ட் ஒரு ஸ்டெப் 1, ஸ்டெப் 2, ஸ்டெப் 3, ஸ்டெப் 4 அதெல்லாம் போய் கம்ப்ளீஷன் இது கண்டிப்பாக அடையும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஓகே, ஸோ இதுதான் உங்களுடைய ரீடிங் மை டியர் ஸ்கார்பியோஸ். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும், நம்புகிறேன். ரெசனேட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். ரெசனேட் ஆச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு தெரியப்படுத்துங்க. எப்படி ரெசனேட் ஆச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா கண்டிப்பாக அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. என்னை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் ஒரு செகண்ட் டைம் எடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கன், ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்து போட போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, as always I'm sending you so much love and many blessings. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Until then you take good care of